ஜெபிக்கலாம். பிதாவே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள் என்று சொன்னீர் ஆண்டவரே. இந்த நாளிலும் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பார்த்தோம் ஆண்டவரே. உம்மை நோக்கி பார்க்கக்கூடிய ஒரு அனுபவத்தை ஒவ்வொருவருக்கு தந்து ஆசீர்வதிப்பீராக. பூமிக்குரியவைகளை ஆண்டவரே தேடி ஆண்டவரே உம்மை இழந்து விடாதபடிக்கு, உம்முடைய ராஜ்யத்தை இழந்து விடாதபடிக்கு தேவனையே தேடுகிறவர்களாக இருக்கிறது. உம்முடைய நீதியை தேடுகிறவர்களாக ஆண்டவருடைய நீதியினால் உண்டாயிருக்கிற ரட்சிப்பை தேடுகிறவர்களாக காணப்பட, அந்த நித்திய ஜீவனை சூழ்ந்திருக்கலாய் காணப்பட கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபை தர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒருவர் கூட அந்த நித்திய ராஜ்யத்தை இழந்து போகாதபடி காத்துக்கொள்ளும் ஆண்டவர். இந்த பூமியுடைய வாழ்க்கை ஆயுசு ஆண்டவரே, மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் 70, பலத்தின் மிகுதினால் 80, அதற்கு மேல வருத்தமும் சஞ்சலம். மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் 120 தானே. அதற்கு மேல ஆண்டவர், இந்த மனுஷன் இந்த உலகத்துல ஒரு முறை பிறப்பதும் மரிப்பதும் அதற்கு பின்பு நியாயத்திற்படைவதும் என்று சொல்லி நாங்கள் வேதனை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட இந்த உலகத்துல வாழ்கிற வாழ்க்கை ஒரு நிலையற்ற வாழ்க்கை. ஆனால் நித்திய வாழ்க்கை அது பரலோக வாழ்க்கை. அந்த பரலோக வாழ்க்கை எதிர்நோக்கி வாழ்கிற வாழ்க்கையை ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும், இயேசுவின் நாமத்தை தொழுது கொள்கிற பிள்ளைகளுக்கும், பிதாவை இயேசுவின் நாமத்தினாலே ஆராதிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் கட்டளையிட வேண்டும் என்று சொன்னாங்க. ஜெபிக்கிறோம். அதை உணர்ந்து கொள்ளுகிற உணர்வை கர்த்தர் தருவீராக. நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. இந்த உலகத்திற்காக உம்மை ஒரு நாளும், இந்த உலகத்தின் ராஜ்யத்துக்காக மேன்மைக்காக ஒரு நாளும் உம்மை விட்டு கொடுக்காத இருதயத்தை தருவீராக. தானியேலை போல, யோசேப்பை போல ஆண்டவரே, சாத்ராக் மேஷா ஆபேத்நேகோவை போல, மொர்தெகாயை போல ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்துக்காக வைராக்கியம் கொள்ளுகிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரையும் நிறுத்தும். ஆசீர்வதியும். ஆசீர்வதிக்க நன்றி. நாமத்தை மகிமைப்படுத்தும். ஆதி அப்போஸ்தலர்கள் உம்முடைய ராஜ்யத்திற்காக தன் ஜீவனையும் கூட கொடுக்க அவர்கள் ஆயத்தமாய் தன் ஜீவனையும் கொடுத்தார்கள். அதே போல அப்பா, உம்முடைய ராஜ்யத்தை இழந்து போகாதபடிக்கு தன் ஜீவனையும் கூட கொடுக்கத்தக்கதான வைராக்கியத்தை ஒவ்வொருவருக்கு தந்த ஆசீர்வதி. உமக்கு உண்மைத்துவமாய் ஊழியம் செய்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஊழியங்கள் ஆத்துமருடைய தாங்க. நாமத்தை மகிமைப்படுத்துங்க. பலவீனத்தோடு, விக்கினத்தோடு, வியாதியோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் இயேசுவின் நாமத்தில் சுகமடையிட்டு ஜெபிக்கிறது. இந்த வசனங்களை உறுதிப்படுத்தும்படியாக இப்பொழுதே கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் மேல தேவ வல்லமை இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தினால சுகம் உண்டாகட்டும். இப்பொழுது அற்புதங்களை கர்த்தர் செய்கிறதுக்கு நன்றி. கட்டுக்களை கர்த்தர் உடைக்கிறதுக்கு நன்றி. பலவீனங்கள் மாறுகிறது இயேசுவின் நாமத்தினால். நான் உன்னை பலப்படுத்துவேன், நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறவன். ஹல்லேலூயா. Thank you for the healing Lord. இயேசுவின் நாமத்தினால ஹல்லேலூயா. கால்களை, வலது காலில் செப்ல, அதாவது அந்த இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த போன், காலுடைய அந்த அந்த எலும்புல இருந்து முட்டு வர இருக்கக்கூடிய அந்த வலிகள் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகிறதை பார்க்கிறேன். ஹல்லேலூயா. Thank you for the healing Lord. இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது அற்புத சுகம் உண்டாகிறதுக்கு, அந்த வலி வேதனை நீங்கி போகிறதுக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே உண்டாகிற சுகத்துக்காக நான் நன்றி சொல்லுகிறேன். கர்த்தர் அற்புதங்களை செய்கிறதுக்கு நன்றி. ஹல்லேலூயா. முதுகு தண்டுவடத்துக்குள்ள இருக்கக்கூடிய பலவீனங்கள் மாறுகிறது. முதுகு கழுத்திலிருந்து கீழே அந்த இடுப்பு வர இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய குடைச்சல்கள் இப்பொழுது விலகிறது. சபிக்கப்பட்ட வல்லமையே, உன்னை நான் கடிந்து கொள்கிறேன். பொல்லாத சர்ப்பமே, உன் வல்லமை எடுத்துக்கொண்டு அகன்று போ. கர்த்தருடைய பிள்ளையின் மேல் உன்னுடைய வல்லமையை காண்பிக்க அதிகாரம் இல்லை. கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறதுக்காய் ஸ்தோத்திரம். உன்னத பரலோக பிரசனம், குளிர்ந்த மகிமையின் பிரசனம் உடைய பிள்ளையை நிரப்புகிறதுக்காக நன்றி. முதுகு தண்டுவிடங்கள்ல தேவ மகிமையின் வல்லம், அந்த குளிர்ந்த காற்று முதுகுல வீசுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய அற்புத சுகம் உண்டாகிறதுக்காய் நன்றி. விடுதலை கர்த்தர் கொடுக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே சுகம் கொடுக்கிற தேவனுக்கு நன்றி. கட்டுக்களை கர்த்தர் அறுத்து போடுகிறதுக்காக நன்றி. படுக்க முடியலன்னு சொல்றீங்களே, கர்த்தர் அற்புதத்தை செய்திருக்கிறார். Thank you for the healing and the deliverance in the name of Jesus Christ. கட்டுக்களும் கண்ணிகளும் சூனியங்களும் மந்திரங்களும் ஏவல்களும் செயலற்று போவதாக. இருளின் ராஜ்யங்கள், இருளின் அதிகாரங்கள் செயலற்று போவதாக. நம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக செயல்படுகிற இருளின் அதிகாரத்தின் வல்லமைகள் செயலற்று போகிறதுக்காக நன்றி. கர்த்தருடைய அற்புத கரம் வெளிப்படுகிறதுக்காக நன்றி. சூனிய மந்திர கட்டுக்களை கர்த்தர் அறுத்து உடைய பிள்ளைகளை விடுவித்து தப்புவிக்கிறதுக்காக நன்றி. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்திருக்க நன்றி. மகிமையான காரியங்களை செய்யுங்க. ஆசீர்வதிங்க. வழி நடத்துங்க. வழி நடத்துக்காய் கூடாகுடி நன்றி அப்பா. மட்டும் நடத்தின தேவன் இனிமேல் நடத்த போறக்காய் ஸ்தோத்திரம். பற்பல விதமான பணியில் இருக்க ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசிரியர் பணியாற்றும், கல்லூரி பணியாற்றும், பேராசிரியர் இருக்க எல்லாரையும் ஆஸ்வதிங்க. வேலை செய்கிற இடத்துல அவங்க தலை உயர்த்தி வைங்க. ஆண்டவரே, அரசாங்கத்தில் பணியாற்றுகிற ஆண்டவரே ஸ்தோத்திரம், போலீஸ், ரெவென்யூ, ஜுடிஷியல் எல்லா டிபார்ட்மெண்ட்ல பலவிதமான அரசு பணிகள், அரசு துறைகளில் இருக்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைகள் சாட்சியா இருக்கட்டும். உங்க நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறபடினால அந்த இடத்துல வெளிச்சங்களாய் அவர்கள் காணப்படட்டும். ஆசீர்வதிங்க அப்பா. அவங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. மகிமைப்படுத்துகிறதுக்காய் கூடாகுடி நன்றி. இன்னும் மட்டும் நடத்தின தேவன் இனிமேல் நடத்த போறக்காய் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். சில தடைப்பட்ட நன்மைகளை கர்த்தர் கொடுக்குறக்காய் ஸ்தோத்திரம். நானும் நீண்ட காலமா தொடர்ந்து ஜெபிச்சுட்டே இருக்கேன், ஆனா ஒரு நன்மையும் நடக்க மாட்டேங்க. என்ன செய்யட்டும்னு சொல்லி குழம்பி போய் நிற்கிற உன் வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்கிறார். தடை மாறுது.
சீக்கிரத்துல நன்மைகள் உன் உன் எல்லைகளுக்குள் கடந்து இதுவரை பல முறை கைக்கு வந்துச்சு. ஆனா அதை எடுக்க முடியல, அனுபவிக்க முடியல. அதாவது சொல்லுவாங்க, கைக்கு கிடைத்தது வாய்க்கு கெட்டலன்னு சொன்னது போல உன்னுடைய பிரச்சனை, நீண்ட கால பிரச்சனைகளுக்கு கர்த்தர் இன்றைக்கு ஒரு முடிவை கொண்டு வருகிறார். ஹalleluya. ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தையே தேடுவேன் என்று சொல்லி உன்னுடைய அறிக்கையை கர்த்தர் கேட்டார். ஆகவே ஹalleluya, தடைப்பட்ட காரியங்களை கர்த்தர் முன் சென்று தடையை கர்த்தர் நீக்கி போடுகிறார். காரியங்கள் ஜெயமாய் முடிகிறது. கர்த்தர் அற்புதங்களை செய்வதற்காக நன்றி, ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே தொடர்ந்து வியாபாரம் பண்றவங்க, சொந்தமா தொழில் பண்றவங்க, பிசினஸ் பண்றவங்க, பற்பல விதமான ஆண்டவரே சோத்திரிக்கிற தொழில்களில் இருக்கக்கூடிய உடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க, வர்த்திக்க பண்ணுங்க, பெருக செய்யுங்க, உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. பேங்க்ல வேலை செய்யறவங்க, சாஃப்ட்வேர்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்க, மற்றும் ஆண்டவரே விவசாயம் பண்றவங்க, விவசாய கூலி தொழிலாளர், கூலி வேலைக்கு போறவங்க, மில்லுக்கு வெள்ளில் வேலை செய்யறவங்க, பல விதத்துல ஆண்டவரே சோத்திரிக்கிற வருமானங்களை ஈட்டக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தொழில்களையும் உடைய கரம் இருக்கட்டும். உடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களை கையிட்டு செய்கிற வேலைகளை ஆஸ்வதித்து கனப்படுத்தும், நாமத்தை மேம்படுத்தும். திருமண காரியங்களுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ற துணையை கொடுத்து நிச்சயிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளுடைய குடும்பத்தில் அந்த திருமண வைபவங்கள் அற்புதமாய் நடக்கட்டும். எல்லாம் அனுகூலமாய் இருக்கட்டும். குடும்பத்தார்களுக்குள்ள சமாதானம் ஒருமனம் இருக்கட்டும். தேவ மகிமை தங்கட்டும். தாவரி திருமணமாயிருக்கிற குடும்பங்கள்ல தேவ சமாதானம் பெருகட்டும். ஒருவருக்கு ஒரு நல்ல புரிதல் இருக்கட்டும். கர்த்தருடைய கரம் தங்கட்டும். ஜெபிக்கிறோம். மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு இருக்கிற பிள்ளைகள் இயேசு நல்ல சுகமடையட்டும், நல்ல ஆரோக்கியம் அடையட்டும், நல்ல குணமடையட்டும் ஜெபிக்கிறேன். அப்படியே செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். காத்துக்கொள்ளுங்க. மேலும் ஆண்டவரே கர்ப்பத்தின் கனியை ஏங்கி கொண்டு இருக்கிற பிள்ளை கர்ப்பத்தின் கனியை தாரும். ஆண்டு சுமந்து கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ற நாளுக்கு வளர்ச்சி கொடுத்து குறித்த நாளில் தாய் செய் சுபப்பித்தாரும். பெற்றெடுத்திருக்கிற பிள்ளைகளை வளர்ப்பதற்கு வேண்டிய ஞானத்தை அறிவி தேவ கிருபையும் தாரும். வாலிப பிள்ளைகள் பரிசுத்தத்தோடு வாழ உதவி செய்யுங்க. வாலிபர்களுக்கு நீரே பலமா இருக்கும்படியா நாங்கள் செபிக்கிறோம். பாவத்தை மேற்கொள்ளுகிற பலன், உலகத்தை மேற்கொள்ளுகிற பலன், மாம்சத்தின் இச்சைகளை மேற்கொள்ளுகிற பலன், கண்களின் இச்சையை மேற்கொள்ளுகிற பலன், பிசாசின் வல்லமைகளை மேற்கொள்ளுகிற பலன் நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து நீர் பலப்படுத்தி சாட்சியாய் நிறுத்த வேண்டும் ஜெபிக்கிறோம். வல்லமையா நீர் எடுத்து உமக்கென்று பயன்படுத்துகிற பாத்திரங்களாய் வாலிப பிள்ளைகளை வேறு பிரித்து எடுப்பீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படி செய்கிறக்காய் ஸ்தோத்திரம். சிறு பிள்ளைகள் உம்மை மெய்மைப்படுத்துகிற பாத்திரங்களாய் இந்த வயதிலிருந்தே செயல்படட்டும். விபிஎஸ் ஆண்டவரே அநேக இடங்களில் நடந்தது, அதில் கேட்ட சத்தியங்கள் ஒன்றும் ஒரு பிள்ளைகளை விட்டு மறந்து போகாதபடிக்கு சத்திய வசனத்தில் நிலைத்திருக்க உமக்கென்று கனி கொடுக்க உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவரே இந்த நாளில் பிறந்த நாள் மற்றும் திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிற ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த கரமுடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். உங்க நாம மகிமைப்படணும். இந்த நாளில் பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளோடு கூட இருந்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் மேன்மேலும் பலப்படுவா என்று சொல்லப்படுகிற வார்த்தையின்படி நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே இந்த வருஷத்துல ஆண்டவரே ஸ்தோத்திரி ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மென்மேலும் பலப்படுகிறவர்களாக உடைய நாமத்திற்கு சாட்சியா இருக்கிற பிள்ளைகளாக கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை அப்படியே ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவரே மேலும் ஆண்டவர் இந்த வருஷம் முழுசும் நம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் மேன்மைப்படுத்தும், கனப்படுத்தும். ஆண்டவரே இந்த ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளில் பிரயாணப்படுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவங்க பிரயாணங்களை வாய்க்கப்படுங்க. போகும்போது வரும்போது கூட இருந்து ஆசீர்வதிங்க. அவங்களோடு கூட இருந்து ஆசீர்வதிக்கிறதுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே மேலும் அட போற காரியங்கள் ஜெயமா முடியட்டும். இந்த நாளில் வீட்டில் ஜெப கூட்டங்கள் வைபவம் வச்சிருப்பாங்க. கர்த்தர் எழுந்திருளி இந்த கூடுகைகளை கர்த்தர் ஆத்து மறுபடிகளை தாறுபடி நாமத்தை மகிமைப்படுத்த கனப்படுத்தும். தூர தேசத்தில் இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. வெளிநாடுகளில் இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே மருத்துவத்துறையில் ஆண்டவரே பற்பல விதமான துறைகளில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் மேல அப்படி கிருபை தங்கட்டும். உங்க நாம மகிமைப்படட்டும் சொல்லி ஜெபிக்கிறோம். அப்படி செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் செலுத்துக்கிறோம். காத்துக்கொள்ளும். நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்துங்கப்பா. உங்களுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக பிசாசனம் போட்டிருக்கிற சகல தந்திரங்களை இயேசு அபத்தமாய் போகட்டும். அவன் விரித்திருக்கிற வலைகளை அருந்து போகட்டும். இயேசுவின் நாமத்துல பொல்லாத மனிதர்களுடைய சதி திட்டங்கள், மறைவான கண்ணிகள் தெரித்து போகட்டும். எல்லா விதமான தடைக்கற்கள் நொறுங்கி போகட்டும். பிள்ளைகளுடைய காரியங்கள் ஜெயமா முடியட்டும். இந்த நாள் வெற்றி உள்ள நாளாய், விருத்தி உள்ள நாளாய், அற்புதத்தினாலாய், அதிசயத்தினாலாய் இருக்கட்டும். தேவ திட்டமும் தேவ சித்தமுடைய பிள்ளைகளை நிறைவேறட்டும். ஆசீர்வதி காத்துக்கொள்ளும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். இந்த இருக்கிற 27ஆம் தேதி இருக்கக்கூடிய இந்த பிரதிஷ்டையை கர்த்தர் நீங்க ஆசீர்வதித்து தாங்க. இந்த இடத்துல உங்க மகிமையை நீங்க விளங்க பண்ணும்படியா கர்த்தர் தம்முடைய வல்லமை விளங்க பண்ணுங்கப்பா. ஆசீர்வதிங்க. குறிக்கப்பட்ட அத்தனை பிள்ளைகளை நீங்க கூட்டி சேருங்க. ஆண்டவரே அதற்கான எல்லா ஆயத்த பணிகள் மற்றும் ஒவ்வொரு காரியத்தும் உம்முடைய கரம் இருக்கட்டும். எங்களுடைய பலத்தில் அல்ல, எங்களுடைய பராக்கிரமத்தில் உம்முடைய ஆவியினால் எல்லாம் நடக்கட்டும். உங்க கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். அதை நீ நேர்த்தியாய் நடத்தி தாரும், ஆசீர்வாதமாக்கி தாரும். குறிக்கப்பட்ட அத்தனை பிள்ளைகளை நீர் கூட்டி சேர்த்து உம்முடைய நாமத்துக்கு மகிமை வர பண்ணும். அநேக ஆத்தும அறுவடைகள் உண்டாகத்தக்கதாக இந்த இடத்துல ஆண்டவர் இந்த ரேகபோத் கார்டன்ல கர்த்தர் தம்முடைய ஆண்டவரை கிரியைகளை நீர் வெளிப்படுத்த முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு மனதின் ஆவியை தர முடியாது ஜெபிக்கிறோம். அப்படி தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசு
கிறிஸ்துவின் நாமத்தினாலே வர விரும்புகிற பிள்ளைகளை கர்த்தர் சுகபத்திரத்தோடு வந்து கடந்து செல்ல கர்த்தர் உதவி செய்ய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு கிறிஸ்து நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே.